ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பானிபூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி உருவ வச்சுருக்கோம். அதை நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். புளி பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய புளி ஆகிட்டாலும் புளிப்பாக இருக்கும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ரசம் ரெடி. அதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். வாங்க, நான் உருளைக்கிழங்கு இப்படி வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதில் கூட போட்டு வெட்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சுடுங்க. மசிச்சாச்சு. இதில் ஒரு சின்ன வெங்காயம் வெட்டி பொடியாக வெட்டி சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பொடியாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள். காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டாலும் காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு தான் போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சூடாகட்டும். இந்த மாதிரி பூரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தீஞ்சிரும், நல்லா வெந்து வராது. கேஸ் ஸ்லோவாக வச்சு பொறிங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும், இல்லைன்னா சப்பையாயிடும். நீங்கள் சிம்மில் வச்சு பொரிக்கும் போது தான் பஃப்னு நிற்கும், இல்லைன்னா காற்று போன மாதிரி ஆயிடும். மறுபடியும் கொஞ்சம் போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அது பொறுமையாக பொரியிறது பாருங்கள். நீங்கள் எடுத்த உடனே ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக தீஞ்சிரும், கரெக்டாக இருக்காது. அது பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு ரெடி ஆகுது. ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.